எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாக்கிங் போகும்போது, ரன்னிங் போகும்போது நம்ம பண்ணுற சில மிஸ்டேக்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். உடம்பு குறையணுமா வாக்கிங் போங்க, ஜாகிங் போங்கன்னு எல்லா டாக்டரும் ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம வாக்கிங், ஜாகிங் போகும்போது சில மிஸ்டேக்ஸ் நம்ம திருப்பி பண்ணுறதுனால அதுக்கான முழு பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ இந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எதுக்காக வாக்கிங், ஜாகிங் போகிறோமோ அதுக்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிங், ஜாகிங் போகும்போது உடம்பை வந்து டீஹைட்ரேட்டடாக வச்சுப்பாங்க. தண்ணியே குடிக்கிறது கிடையாது. அதுக்காக வந்து வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடியே வந்து அப்படியே 1 லிட்டர் தண்ணியை நம்ம குடிச்சிருந்தோமானா அப்படியும் குடிக்கக்கூடாது. தண்ணி குடிக்காமல் இருக்கக்கூடாது. நம்ம வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். போய்கிட்டு இருக்கும்போது இடப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். வாக்கிங் போகும்போதாக இருக்கட்டும், ஜாகிங் போகும்போதாக இருக்கட்டும், இது ரெண்டுக்குமே வந்து பொருந்தும். ஹீலில் வந்து நிறைய பேர் வந்து ரன்னிங் போவாங்க, நிறைய பேர் வந்து டோவில் ரன்னிங் போவாங்க. இந்த 2 மிஸ்டேக்குமே பண்ணக்கூடாது. என்ன சார், ஹீல்லையும் ரன்னிங் போகக்கூடாது, டோலையும் ரன்னிங் போகக்கூடாதுன்றீங்க, நாங்கள் என்ன அப்போ பறக்கவா முடியும்னு நீங்கள் கேட்கலாம். பறக்க முடியாது. ரெண்டையுமே வந்து ஹீலாக இருக்கட்டும், டோவாக இருக்கட்டும், ரெண்டையுமே வந்து ஈவனாக வந்து நம்ம வச்சு வந்து ரன்னிங்கோ வாக்கிங்கோ வந்து நம்ம போகணும். சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க, நான் வந்து ரன்னிங் போகும்போதாக இருக்கட்டும், வாக்கிங் போகும்போதாக இருக்கட்டும், அப்படியே லாங் ஸ்டெப்ஸ் எடுத்து வைப்பாங்க. ஒரு ஸ்டெப் வச்சாங்கன்னா அப்படியே அடுத்த ஸ்டெப்பு 100 மீட்டர் தாண்டி தான் இருக்கும். அந்த மாதிரி லாங் ஸ்டெப்பாக வச்சு நடப்பாங்க. இது வந்து ஸ்டார்டிங் பீரியடில் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மண்டை கோளாறு உள்ளவன் லூசு பைய 2 நாள் ஓடுவான், 2 நாள் வாக்கிங் போவான், அதுக்கப்புறம் அப்படியே படுத்து தூங்கிடுவான் அப்படின்ற கேட்டகரிலாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. நடக்கும்போது ஒன்று பின்னாடி சாஞ்சிக்கிட்டே நடப்பாங்க, இல்லைனா வந்து உடம்பை வந்து பெண்ட் பண்ணி நடப்பாங்க. அப்படி பண்ணுறதுனால வந்து பெயின் தான் வரும். பேக் பெயின் வரும், நெக் பெயின் வரும். இந்த மாதிரி பெயின் தான் வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணக்கூடாது. நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், நான் இன்றைக்கி வாக்கிங் போகணுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரே நாளில் வந்து டைமை இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. அது வாக்கிங் போகிறப்பவாக இருக்கட்டும், ரன்னிங் போகிறப்பவாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து பொருந்தும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளை வந்து நம்ம பூஸ்டப் பண்ணிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஒரே நாளில் வந்து நான் ரன்னிங் போவேன், வாக்கிங் போவேன்னு சொல்லிட்டு சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க, முதல் நாள்லேருந்து திபுன்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஓடுறதுனால அவங்களுக்கு வந்து பெயின் தான் வரும். வாக்கிங் போகும்போது ஒரு நல்ல தரமான ஷூவை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. செப்பல் போட்டுட்டோ அப்புறமா வந்து ஒரு தரமில்லாத ஷூவோ நம்ம போட்டு போகும்போது வாக்கிங்கோ ரன்னிங்கோ போகும்போது பெயின் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். நார்மலாக பார்த்தீங்கன்னா காலில் காஃப் மசிலில், கால்கேனியமில், சோலியஸ் மசிலில், கேஸ்ட்ரோனிமியஸ் மசிலெலாம் வந்து பெயின் வந்து தவறுதலாக வந்து நம்ம வாக்கிங், ரன்னிங் போகும்போது வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் பின்னாடி சாஞ்சிக்கிட்டே நடப்பாங்க, சில பேர் முன்னாடி சாஞ்சிக்கிட்டே நடப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிலாம் நடப்பாங்க. ஸ்ட்ரெயிட் லைனில் தான் வந்து நம்ம வாக்கிங் போகணும். அப்படி போனால் தான் பெயின் நமக்கு வராமல் நம்ம வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து கிளாத்ஸை வந்து நம்ம கம்பல்சரி வந்து சேஞ்ச் பண்ணணும். அதே கிளாத்ஸோட வந்து நம்ம இருக்கக்கூடாது. அதனால ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகம். முக்கியமான விஷயம், பெயின் வந்துருச்சு அப்படின்னா வாக்கிங்கோ ரன்னிங்கோ வந்து நம்ம சடனாக வந்து ஸ்டாப் பண்ணிடணும். மேரத்தானில் ஓடுற மாதிரி கண்டினியூவாக ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. எனக்கு பெயின் தானே, இதை நான் தாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கம்பல்சரி வந்து பெயின் வந்துருச்சுன்னா ஒரு ரெஸ்ட்டு தேவை. ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து அப்புறமா வந்து ஓடணும். கம்பல்சரி வாட்டர் இன்டேக் வந்து அவசியம். ஒரே நேரத்தில் 1 லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு ஓடவும் கூடாது, நீர் சத்து இல்லாமையும் ஓடக்கூடாது. முக்கியமான விஷயம், உணர்ச்சி வசப்பட்டு எதுவுமே பண்ணக்கூடாது. பக்கத்தில் உள்ளவங்க நல்லா ஓடுறாங்க, அதை விட நான் அவங்கள முந்தி ஓடணும், இல்லை அவங்கள தாண்டி நான் ஓடணும்னு சொல்லிட்டு அவங்க கூட நம்மளை போட்டி போட்டுக்க கூடாது. அவங்க ஒரு பர்பஸ்க்காக ஓடுவாங்க, நீங்கள் ஒரு பர்பஸ்க்காக வாக்கிங் போகிறீங்க. ஸோ அவங்களோட உங்களை கம்பீட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா முக்கியமான விஷயம், நீங்கள் நிறைய பேர்ட்ட நான் பார்க்குறேன், ஏன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் நியூ இயர் தொடங்கிருச்சுனாவே வந்து ஜிம்முக்கு போயிட்டு 1 வருஷத்துக்கான காசை கட்டிட்டு அப்புறம் 2 நாள் கழிச்சு பேலன்ஸ் காசு 2 நாளுக்கு உள்ள காசை கழிச்சுக்கோங்க, பேலன்ஸ் காசை கொடுத்துருங்கன்னு கேட்குற ஆளுங்களையும் நான் பார்த்துருக்கேன். 2 நாள் போனதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு அது சலிச்சிடும், பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. யூடியூப்பை பார்த்துட்டு வாக்கிங் போனால் இந்த நன்மைகள் அந்த நன்மைகள்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உடனே மறுநாள்லேருந்து ஓட ஆரம்பிப்பாங்க. 2 நாள் ஓடுவாங்க, அதுக்கப்புறம் வீட்டில் படுத்து தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்காங்க. எப்போயுமே வாக்கிங் ரன்னிங் போகும்போது நம்மளை வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கக்கூடாது. ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி நீங்கள் எது பண்ணாலுமே வந்து அது கடைசியாக வந்து பெயினில் தான் போய் முடியும்.
ஸோ உங்களை நீங்களே வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. இந்த மிஸ்டேக்ஸில் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களோட நடந்து போகிறவங்க இந்த மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் வாக்கிங் போகும்போது ரன்னிங் போகும்போது இந்த மிஸ்டேக் பக்கத்தில் உள்ளவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்களையும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி விடுங்க. வாக்கிங் ஜாகிங்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிற உங்கள் நண்பனுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம சேனலில் கண்டினியூவாக வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து ரெகுலராக வரும். ஸோ நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இதில் எந்த மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.